ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஞ்சல் அண்ட் பிளெஸி விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ மழை மற்றும் குளிர்காலம் ஆரம்பிச்சதுனால எங்கே பார்த்தாலும் சளி, இருமல் இந்த பிரச்சனை இருக்குது. சிலருக்கு ஃபீவர் வந்துட்டு போயிட்டு அந்த இருமல் மட்டும் சரியாக மாதக்கணக்கில் ஆயிரும். இப்படிப்பட்டதான இருமல் சரியாகிறதுக்கு இன்றைக்கி நாம் ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். மேலும் சிலருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருமல்னால் தொண்டையில் அலர்ஜி மாதிரிலாம் இருக்கும். எதுவும் குடிக்கக்குள்ளலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு இன்றைக்கி நாம் ஒரு அருமையான மருந்து தான் பார்க்க போகிறோம். இது தொண்டை வலி, இருமல் எல்லாத்தையுமே சரியாயிடும். உடலில் ஒரு புது எனர்ஜியை இது தரும். இது பண்ணுறது ரொம்பவும் ஈஸி. இது பண்ணுறதுக்காக இன்றைக்கி நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி, அதாவது சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசி, ஒரு சின்ன துண்டு சுக்கு, 3 திப்புளி, அதுக்கப்புறமா நறுக்கு மிளகு எடுத்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சிரும். நறுக்கு மிளகு இதெல்லாம் அரைபடுறதுக்கு சிரமமாக இருக்கும். நம்ம ஓவர் நைட் ஊற வச்சிட்டோம்னா மார்னிங் அரைக்கும் போது நல்லா இதே மாதிரி நம்ம நல்லா அரைச்சி தண்ணி விட்டு கலந்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி விட்டு இது போல் நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைனா இது அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இது நாம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும், கெட்டியாக ஆயிரும். நம்ம லோ ஃப்ளேமில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா கைவிடாமல் கிளறிட்டே வரணும். இப்போ பாருங்கள், ஓரளவு ஹீட் ஆகிட்டு இது நம்மளுக்கு நல்லா இப்போ தண்ணி போல் இருக்கிறது நம்மளுக்கு கூழ் பதத்துக்கு வரணும். அந்த அளவு, அதாவது தோசை மாப்பதம் மாதிரி குழுன்னு வரணும். அந்த அளவுக்கு நாம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அந்த நறுக்கு மிளகு, சுக்கு, எல்லோட வாசனை, திப்பிலி, அந்த வாசனைலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சளியும் சேர்ந்து இருக்கிறவங்க கொஞ்சம் மிளகு பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பனங்கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இதுக்கு சீனி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பனங்கருப்பட்டி மட்டும் சேர்த்தா மட்டும்தான் இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது குடிக்கும்போது ஒரே நாளில் இருமல் எல்லாமே சரியாயிடும். இப்போ பனங்கருப்பட்டியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ கரண்டி எடுத்து நல்லா ஆற்றி விடலாம். ஏன்னா இது கொதித்து கீழே கொட்டும். அதனால் கொதிக்க விடாத அளவுக்கு நம்ம இதை கைவிடாமல் ஆற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கூழ் மாதிரி நல்லா தயாராகிட்டு இப்போ கருப்பட்டிலாம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஓரளவு சூடோடு இருக்கும்போதே நல்லா குடிச்சிட்டு வரும்போது தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். இருமல் ஒரே நாளில் வறட்டு இருமல்லாம் சரியாயிரும். இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் கூட கொடுக்கலாம். 1 வயசுக்கு மேலுள்ள குழந்தைங்களுக்கு நம்ம இதை கொடுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் குடிக்க கொடுக்கலாம். அவங்களுக்கும் இருமல் இருந்துச்சுன்னா சரியாயிரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சளி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மிளகையும் சேர்த்து நம்ம அரைச்சி யூஸ் பண்ணும்போது சளி பிரச்சனையும் சரியாயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.